நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிவிஎஸ் ரேடியோன் இந்த வண்டியில் வந்து நம்ம இன்ஜின் ஆயில் எப்படி மாற்றுறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான டூல்ஸ் வந்து இது வந்து 17 பெட்டு, அது கழட்டுற பெட் ராடு, ஒரு கட்டிங் பிளேடு, ஆயில் கழட்டுறதுக்கு ஒரு இருப்பு சட்டி, அவ்வளோதான் இதுக்கு தேவையான டூல்ஸு. இன்ஜின் ஆயில் போல்டு வந்து அடியில் வரும், இது கப்பு மாரி ஒரு நட்டு, இதுதான் ஆயில் போல்டு. அடியில் வர ஆயில் போல்டு 17 பிட்டை போட்டு லூஸ் பண்ணணும். இதில் வந்து ஃபில்ட்ரு வரும், அதையும் நம்ம பத்திரமா எடுத்துக்கணும். இது வந்து ஆயில் ஃபில்ட்ரு, ஆயில் நட்டு. ஃபுல்லாக உடஞ்சிருச்சு, நம்ம ஆயில் நட்டை போட்டுடலாம். ஆயில் ஃபில்டரை வந்து நல்லா கவனமாக பார்க்கணும். ஆயில் ஃபில்ட்ரு வந்து ஒன் சைடு ஓட்டாக இருக்கும், ஒன் சைடு ஓட்டாக இருக்காது. இந்த ஓட்டாக இருக்கிற சைடு வந்து இன்ஜினில் மேலே போகணும். இது வந்து அடியில் இருக்கும், ஓட்டை இல்லாத வந்து கீழே நட்டில் வந்துடும். நம்ம இப்படி தான் மாற்றணும். மாட்டிட்டோம் அப்படின்னா ஃபில்ட்ரு காலியாயிரும், இன்ஜின் சீஸாக வாய்ப்பு இருக்குது நிறையா. ஃபஸ்ட்டு வந்து ஓட்டை உள்ள சைடு, அடுத்து வந்து ஆயில் நட்டு, நட்டை வந்து ஃபுல் டைட் பண்ணிடணும். நட்டை வந்து ஃபுல் டைட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஆயில் ஸ்டிக்கை வந்து கழுவிட்டு ஆயில் ஊற்றிடுவோம். இது வந்து லெவல் பார்க்குறக்காண்டி ஒரு ராடு மாதிரி கொடுத்துருப்பாங்க ஆயில் ஸ்டிக்குக்கு. ஒவ்வொரு வண்டிக்கும் வந்து அளவு வந்து மாறும். இந்த வண்டிக்கு வந்து ஃபுல்லாக 1 லிட்டர் நம்ம ஊற்றி ஆகணும். இதுதான் ஆயில் ஸ்டிக்கு. இது வந்து 1 லிட்டர் ஃபுல்லாக ஊற்றணும். மேக்ஸிமம் வந்து என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா செல் ஆயில் வந்து 1040 ஆயில் தான் அதிகம் ஊற்றுவேன். இந்த வண்டிக்கு அதே ஆயில் தான் ஊற்றுறேன். இது வந்து ஃபுல்லாக 1 லிட்டர் ஆயில் ஊற்றியிருக்கேன். அவ்வளோதான், ஆயில் ஊற்றியாச்சு ஃபுல்லாக. நம்ம ஆயில் ஸ்டிக்கை போட்டுடலாம். ஆயில் ஸ்டிக் எடுத்து பார்த்தா நுண்ணில் வந்து ஆயில் நிற்கிறது நல்லா தெரியும். இதுதான் ஆயிலோட லெவலு. ஓகே, ஃபுல் டைட் பண்ணியாச்சு. ஓகே, ஆயிலை ஊற்றியாச்சு, வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சவுண்டு வந்து ஸ்மூத்தாக இருக்குது. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து நம்ம இந்த டிவிஎஸ் ரேடியோனுக்கு வந்து நம்ம இன்ஜின் ஆயில் எப்படி மாற்றுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போட்டுவிடுங்க. ரொம்ப நன்றி. தேங்க்யூ.